வெல்கம் பேக் டு மை சேனல் துபாய் தமிழ் பொண்ணு. நான் உங்கள் சாரா. இன்னைக்கு டெரஸ் பேக்கில் நாம் வந்து பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா குக்கீஸ் தான். ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டெரஸ் பேக்கு மொட்டை மாடி கேக் பார்த்தோம்ல. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெரஸ் பேக்கில் நம்ம சூப்பரான குக்கீஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுவும் சாக்லேட் சிப் குக்கீஸ், நல்லா கிரன்ச்சியாக உள்ள சுவியாக சூப்பரான குக்கீஸ் பண்ண போகிறோம். இந்த குக்கீஸ் பண்ணுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி யூடியூபை சர்ச் பண்ணி குக்கீஸ்ன்னு டைப் பண்ணாலும் ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் குக்கீஸ் வந்துச்சு. அதில் எது பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு வீடியோ பார்த்தா இதை பண்ணணும்னு தோணுது, இன்னொரு வீடியோ பார்த்தா இது நல்லா இருக்கு, இது பண்ணலாமே தோணுச்சு. ஸோ அதில் பெஸ்ட்டாக சூஸ் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குக்கீஸ் பண்ணி பார்த்தா சூப்பராக வந்தது. ஸோ அதை உங்களுக்கு நான் பண்ணி காட்ட போறேன். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவு ஆட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணுறேன். அவங்க வந்து 50% ப்ரௌன் சுகரும் 50% ஒயிட் சுகரும் ஆட் பண்ணியிருந்தாங்க அந்த குக்கீஸ்க்கு. நான் வந்து மொத்தமாகவே ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ஐட்டங்களும் கொண்டு வந்து பட் முக்கியமாக அந்த பவுல் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதை நம்ம கொண்டே வரல. எத்தனை தடவைப்பா ஏறி இறங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா இப்போ சுண்டல் கொண்டு வந்து அந்த பாத்திரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இருக்கிறத வச்சு பண்ணிவிடுவோம். ஏன்னா வந்து கேட்டெல்லாம் பூட்டி எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ போனோம்னா திருப்பி டைம் ஆகிடும், அப்புறம் இருட்டி போயிடும், அப்புறம் உங்களுக்கு வீடியோ வந்து கிளியராக காட்ட முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சுண்டல் கொண்டு வந்த அதே பாத்திரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கீஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பட்டரும் ப்ரௌன் சுகரும் போட்டு நல்லா பீட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஒரு 2 மினிட்ஸ் நான் வந்து நல்லா பீட் பண்ணேன். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை, ஸோ இதையும் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஸோ குக்கீஸ்னால நம்மளுக்கு வந்து ஒரு முட்டையே போதுமானது. எஸ், இதை வந்து 2 to 3 மினிட்ஸ் நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். ஸோ இது பீட் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மில்க்கோ வாட்டரோ எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பட்டரு, ப்ரௌன் சுகரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை, இதை மட்டும் தான் நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா வெனிலா எசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மேல் முடியில் வந்து 1.5 மூடி ஊற்றுறேன். ஸோ ஸ்பூன் கணக்கு வச்சுட்டுனா 1 ஸ்பூன் ஊற்றலாம். எஸ், வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிட்டு அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து பீட் பண்ணிவிட்டு இதோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை மாவு வந்து 1 கப்பு கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பேச்சுலா வச்சும் பண்ணலாம், நம்ம பீட் இருக்கிறதுனால அதுவே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அச்சோ என்னடா பீட் பண்ண மாவெல்லாம் வெளியில் வந்து தெரிக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? அந்த அளவுக்கு காற்றடிக்குது. ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பீச்சு. ஸோ பீச் ஓட்டத்தில் நாங்கள் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளுன்னு சூப்பராக காற்று வரும். ஸோ அந்த காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் வெளியில் வருகிறது. ஸோ இந்த மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். பட் நான் வந்து அந்த மாவு வந்து கீழே ஜலிச்சு கொண்டு வந்துட்டேன். அதுலேயே வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டு ஜலிச்சு கொண்டு வந்திருக்கலாம். பட் உங்ககிட்ட காட்டணுன்றதுக்காக நான் மேலே வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ 1/4 ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடாவும் 1 ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடருமே போட்டிருக்கேன். ஸோ வந்து இந்த குக்கீஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டால் மட்டும் தான் அந்த டெக்ஸ்சர் சூப்பராக வரும். குக்கீஸ்னாலே நம்மளுக்கு இது ரெண்டுமே ஆட் பண்ணால் மட்டும்தான் அந்த டெக்ஸ்சர் சூப்பராக வரும். ஸோ பட்டர் குக்கீஸ்ன்றது வேறு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதில் எதுவுமே போடணுன்ற அவசியம் இல்லை. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே அவசியம் இல்லை. வெறும் பட்டர் மட்டும் நிறைய ஆட் பண்ணி செய்யும் போது அதுவுமே சூப்பராக இருக்கும். ஸோ சொன்னேன்ல, இந்த மாவு வந்து நம்ம போட எல்லாம் செதறுது. மேலே ட்ரெஸ் எல்லாம் பிளாக் ட்ரெஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சிச்சு. அவ்வளோ மாவு மேலெல்லாம் அப்படி அடிச்சிட்டு இருந்தது. எஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை 1 கப்பு ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டு நல்லா வந்து அது கொஞ்சம் பீட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட நம்ம வந்து இன்னொன்றும் மிஸ் பண்ணிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு. ஸோ சால்ட்டுமே ஒரு 1/4 ஸ்பூனும் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ண போகிறோம். அதாவது எந்த ஒரு ஸ்வீட்லையுமே வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்வீட்னஸ் வந்து டாமினேட் பண்ணாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக வேண்டி இல்லை. இந்த குக்கீஸில் சாதாரணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கீஸ், சாக்கோ சிப் குக்கீஸ் பொறுத்த வரைக்கும் இந்த சால்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணியே ஆகணும். அப்போ தான் அந்த குக்கியோட எக்ஸாக்டான நம்ம அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ நான் சாப்பிட்ட குக்கீஸ்மே இது வரைக்கும் இந்த சால்ட் ஒவ்வொரு பைட்டுமே அந்த சால்ட்டோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக நம்மளுக்கு இருந்துட்டு இருக்கும். அதுவும் ஒரு டேஸ்ட் தான் அதுக்கு. ஸோ சால்ட்டை போட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த டோ வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாக்கோ சிப்பை வந்து உங்களுக்கு தேவையான எவ்வளோ தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் லாஸ்ட் பேட்ச், இதான் அந்த ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து ரிமைனிங் இருக்க லாஸ்ட் பேட்ச் தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ மேலே டாப்பிங்ஸுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். எஸ், நம்மளோட சாக்கோ சிப் குக்கீஸோட டோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது அழகாக ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷேப் பண்ணி பண்ணலாம். பட் வந்து குக்கீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்படி ரவுண்டாக வச்சாலே அழகாக வந்து குக்கீஸ் ஷேப்புக்கு அழகாக வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரவுண்ட் ஷேப்பாக எனக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னு சொல்லிட்டு நான் ஒரு பெரிய உருண்டையாக போட்டிருக்கேன். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் பட்டர் வந்து அப்ளை பண்ணிட்டேன் அந்த தட்டில். நீங்கள் பட்டர் ஷீட் போட்டும் பண்ணலாம், டேரெக்டாகவும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ வந்து ஒரு 6 குக்கீஸ் வரைக்கும் இதில் வந்து கரெக்டாக அந்த ஸ்பேஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று இடிச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ நல்லா கேப் விட்டு வைங்க. ஆக்சுவலாக கொஞ்சமாக இருட்டாகிட்டே வருது. ஸோ அதுக்குள்ளே நான் வந்து இந்த குக்கீஸை வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ காட்டிடணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கேன். அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மேலே டாப்பிங்ஸுக்கு நம்ம கிட்டே இருக்க சாக்கோ சிப்பை மேலே வந்து டாப்பிங்ஸ் பண்ணிடலாம். ஸோ அப்போ தான் வந்து குக்கீஸ் பார்க்குறதுக்கு வந்து நல்லா வெந்து வரும்போது அந்த சாக்கோ சிப்பை தான் தெரியும் போது நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி நம்ம யூடியூப்பில் பார்க்கும்போது பார்க்குறதுக்கு எம்மியாக சாப்பிடணும் போல இருக்குது, அதே மாதிரி என்னோட வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த குக்கீஸை சாப்பிடணும் கண்டிப்பாக ஆசை வரும். எஸ், நம்மளோட குக்கீஸ் இன்னும் 15 மினிட்ஸில் ரெடியாக போகிறது. இது வந்து நான் ஆல்ரெடி 170 டிகிரியில் 10 மினிட்ஸ் ப்ரீ
ஹீட் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 15 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரேக்கில் வந்து நான் வந்து பேக் பண்ணிட்டேன். அது தப்பு பண்ணிட்டேன். அதுதான் நான் பண்ண மிஸ்டேக். நீங்கள் அப்படி பண்ணாதீங்க. சென்டர் ரேக்கில் வைங்க. அப்போ மட்டும்தான் வந்து நம்மளுக்கு அடியிலையும் சரி மேலேயும் சரி நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு பேர்ன்ட் ஆகாது. நீங்கள் வந்து பேக் பண்ணுறச்ச இந்த மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. எஸ்ட் ஆல்மேட்ஸ் அது வந்து பேக் ஆகட்டும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து சுண்டல் சாப்பிடலாம். ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக சுண்டல் செஞ்சுருந்தாங்க. பட் எப்பயோ கொண்டு வந்தது. ஸோ இருட்டுறதுக்குள்ளே நம்ம வந்து குக்கீஸ் செஞ்சிடணும் அப்படின்றதுக்காக நான் அதை சாப்பிடாம இருந்தேன். இப்போ தான் டைம் கிடச்சிது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கீஸ் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நாம ஒரு பக்கம் ஹாயாக சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டு வெயிட் பண்ணுறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் தான் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே வந்து போய்ட்டு குக்கீஸ் வந்து தான் பார்ப்போம். ஸோ சுண்டல் வந்து அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். ஸோ அம்மா ஒரு பக்கம் ஃபோன் பேசுகிறாங்க. அப்பா என் கூட உட்காந்து பார்த்தீங்கன்னா எனக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார் இவ்வளோ நேரம். ஸோ நம்மளோட குக்கீஸ் ரெடி ஆகிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்மெல்லு சூப்பராக வருது. மாடியில் தான் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்றுல வந்து ஸ்மெல் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து வருது. அந்த காற்றுல ஸ்ப்ரெட் ஆகி வாவ் நம்மளோட குக்கீஸ் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கே. எப்படி வருமோ அப்படின்னு சொல்லி நான் பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கீஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் கம் அவுட் வெல். அது மேலெலாம் நல்லா கிறிஸ்பி டெக்ஸ்சரில் சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து சுவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அடியில் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பேர்ன்ட் ஆயிடுச்சு. நான் சொன்னேன்ல லாஸ்ட் ரேக்கில் வச்சதால கொஞ்சம் பேர்ன்ட் ஆயிடுது. பட் வந்து ஒரு சில குக்கீஸாக ரொம்ப பேர்ன்ட் ஆயிருந்து. இப்போ ரிமைனிங் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி இந்த குக்கீஸ் வந்து இந்த மாதிரி ஷேப் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணி வைக்கும் போது ஒரு 70% வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அழகாக ரவுண்ட் ஷேப்புக்கு வரும். பட் வந்து நல்லா மேலே பீக்காக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து என்ன பாருங்கன்னா இந்த ஸ்பேச்சுலா வச்சோ இல்லை ஒரு கரண்டி வச்சோ வந்து அழகாக மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா மேலே கிறிஸ்பி டெக்ஸ்சராகவும் இருக்கும். அந்த குக்கீஸோட ஷேப்புமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து லாஸ்ட் 5 மினிட்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி நான் மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மேலே நல்ல கிறிஸ்பி டெக்ஸ்சர் உள்ள இந்த சுவியாக சூப்பராக இருந்தது குக்கீஸு. ஸோ இதை தாண்டி வந்து ஆல்ரெடி ரிமைனிங் டோ இருக்கு இல்லையா, அதை நான் பண்ண வீட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் 1 hour வச்சுட்டு பண்ண போகிறேன். அதுவும் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம மாடியில் பண்ண இந்த குக்கீஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துலாம். இல்லை பார்க்கலாம் நல்லா இருக்குது. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். வாங்க போய்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சூடான குக்கீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா வாவ் சூப்பராக இருந்தது. மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருந்தது. உள்ள சுவியாக சூப்பராக இருந்தது. இந்த குக்கீஸ் கம் அவுட் வெரி வெரி வெல். ஸோ ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரிமைனிங் டோ வந்து 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேக் பண்ணி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அவங்க இந்த ப்ரொசீஜருமே ஃபாலோ பண்ணாங்க. நான் தான் வந்து மாடியில் வந்து டோவை ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் ஃப்ரிட்ஜில் 1 hour வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம 7 மணி 8 மணிக்கு தான் குக்கீஸை பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்டாக அதை பண்ணி காட்டிட்டேன். பட் நீங்கள் 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து இப்படி பேக் பண்ணும்போது சூப்பராகவே வருது. டெக்ஸ்சர் சூப்பராக இருக்குது. நம்ம மாடியில் பண்ணதோடவே சூப்பரான டெக்ஸ்சரில் அழகாக வந்தது. 1 hour நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகான குக்கீஸ் உங்களுக்குமே கிடைக்கும். அதே மாதிரி மாடியில் நான் பண்ணுறச்ச வந்து லாஸ்ட் ரேக்கில் வச்சு கொஞ்சம் பேர்ன்ட் ஆயிடுச்சு அடியில். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக வந்து டெம்பரேச்சருமே கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன் 150. ஏன்னா நம்மளோட பேக்கிங் ட்ரேவை பொறுத்துமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங் அந்த நம்மளோட குக்கீஸ் ஆகட்டும் கேக் ஆகட்டும் ரெடி பண்ணுற டைமிங் வேரி ஆகும். நம்ம சென்டர் ரேக்கில் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக எதுவுமே பேர்ன்ட் ஆகாமல் சூப்பரான கலரில் சூப்பரான டெக்ஸ்சரில் அழகாக வந்திருக்கு. ஸோ நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சென்டர் ரேக்கில் வச்சு வந்து பேக் பண்ணி எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு குக்கீஸ் ஆகட்டும் கேக் ஆகட்டும் எல்லாமே நல்லாவே வரும். எஸ் நம்மளோட பேக் பண்ண குக்கீஸை வந்து அழகாக வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் வச்சு சாப்பிடலாம். ஸோ நான் கொஞ்சமான குவான்டிட்டி செஞ்சதுக்கு இவ்வளோ குக்கீஸ் கிடைச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து தேவைதான் நிறையவே செஞ்சு வச்சுக்கோங்க. பட் இப்போதைக்கு இப்போ 1 வீக்குக்கு தேவையானதை நம்ம செஞ்சு வச்சுட்டாலே போதும்ல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு ஒரு 3-4 டேஸ்க்கு வரும். ஸோ சூப்பரான குக்கீஸ் நம்ம வந்து டீ காஃபியோட மில்கோட சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ மில்கோட சாப்பிடும் போது இந்த குக்கீஸ் ரொம்ப டேஸ்ட் எம்மியாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த குக்கீஸை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடிய சேர்ந்தா லைக்கும் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். உங்களை அகைன் டெரஸ் பேக்கில் சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். பாய்.